ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரேஸ் சூப்பர் சமையல். இன்றைக்கி கிரேஸ் சூப்பர் சமையல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஹோம்மேடாக ஸ்பைசஸ் அரைச்சி இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் பிரியாணிக்கு வர பூ 1 எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. அப்புறமா எல்லாமே ஒரே 1 டேபிள் ஸ்பூன். தனியா மட்டும் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா மசாலா கருகிரும். அந்த ஸ்மெல் கருகின ஸ்மெல் வரும். அதனால் நம்ம கிரேவியே நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் சிம்லேயே வச்சு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மிக்சரில் போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னா, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாவை 2 கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும் இந்த செட்டிநாடு கிரேவி செய்கிறதுக்கு. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா லிக்விடாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் கோல்ட் வின்னர் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ண உடனே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா ஒரு டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் ஆட் பண்ணி அது கொஞ்சம் ஒரு நல்லா வதங்கி வரணும். ஒரு ப்ரௌனிஷ் ஸ்டேஜ் ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஃபுல்லாக வதக்கிக்கலாம். செட்டிநாடு கிரேவிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகணும். நம்ம நல்லா லிக்விடாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது நல்லா திக்காகி வரணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சுத்தமாக ஸ்மெல்லே இருக்கக்கூடாது. அந்த வெங்காயத்துலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குது. இன்னும் ஒரு 1 நிமிஷம் வச்சா போதும். நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த செட்டிநாடு ரெசிப்பியில் வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி கம்மியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ்லேயே தக்காளி வதங்கிடும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 250 கிராம் சிக்கன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ சிக்கன் ஆட் பண்ணோன்னே நீங்கள் உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ சால்ட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குக் பண்ண சிக்கன்லேயே தண்ணி ஊறி வரும். அதனால் 1/4 கப் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லிட் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம 1/4 கப் தான் தண்ணி ஆட் பண்ணேன். இப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை நம்ம இந்த சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இதில் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, சில்லி பவுடரோ எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம வெறும் அரைச்ச அந்த மசாலா மட்டும்தான். இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை குக் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு நல்லா வந்து அந்த கிரேவி வந்து நல்லா உங்களுக்கு வந்து லிக்விட் கன்சிஸ்டன்ஸாக வேணும்னா வந்து லிக்விடாக வச்சுக்கலாம். இல்லைனா வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா வந்து இன்னும் கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து மல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். மல்லி இலை ஆட் பண்ணி வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து செட்டிநாடு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து செட்டிநாடு கிரேவி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிரேஸ் சூப்பர் சமையல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். கிரேஸ் சூப்பர் சமையல் பக்கத்தில் ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கும் கிளிக் பண்ணிட்டு ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.